கடந்த ஆகஸ்ட் 23 நம்ம இந்தியாவோட வரலாற்றுல நம்ம யாராலையும் மறக்கவே முடியாத ஒரு நாள். கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரோட மனசுல மட்டும் இல்லாம அவங்களோட சோசியல் மீடியாலையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப ஹாப்பியா அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தர் வீட்லயும் வெடி வெடிச்சு ஒரு திருவிழா மாதிரியே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்ததுக்கான காரணம் சந்திரயான் 3. ஆமாங்க, நம்ம யாராலையுமே மறக்கவே முடியாத ஒரு நாள். கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 5:44 ஆரம்பிச்சு 6:04 இஸ்ரோ சந்திரயான் 3யோட விக்ரம் லேண்டரை நிலால லேண்ட் பண்ணி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சு மாஸ் காட்டி தெரிக்க விட்டாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் மட்டும் இல்லாம நம்ம இந்தியர்கள் எல்லாருமே காலர் தூக்கி விட்டு பெருமையா சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, நிலாவோட தென்துருவ பகுதியில விண்கலத்தை லேண்ட் பண்ணிருக்க முதல் நாடு நம்ம இந்தியா தான். இப்படி சந்திரயான் 3யோட வெற்றியை நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்துல சோசியல் மீடியா ஃபுல்லா வைரலா போயிட்டு இருக்க இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னன்னா, சந்திரயான் 3 நிலாவில தரையிறங்கின நாளான ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி நாளா கொண்டாடப்படும் அப்படின்னு நம்ம பாரத பிரதமரான நரேந்திர மோடி அறிவிச்சிருக்காரு. அதாவது அரசுமுறை பயணமா தென்னாப்பிரிக்கா, கிரீஸ் நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு அவரோட பயணத்தை முடிச்சுட்டு பெங்களூருக்கு திரும்பி இருக்காரு. ஆனா இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு ஸ்பெஷலா வாழ்த்து தெரிவிச்சே ஆகணும் அப்படின்னு நேரா பெங்களூர் வந்திருக்க நம்ம பிரதமர் நரேந்திர மோடிக்கு பெங்களூரை சேர்ந்த அதிகாரிகள்லாம் கலர்ஃபுல்லா வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா இஸ்ரோ விஞ்ஞானிகளை நேர்ல மீட் பண்ண நம்ம பிரதமர் நரேந்திர மோடி சந்திரயான் 3 மிஷன் வெற்றி அடைஞ்சதுக்காக அவரோட ஸ்பெஷலான வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சயின்டிஸ்டுக்கு நடுவுல பேசியிருக்க நம்ம பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்திரயான் 3யோட விக்ரம் லேண்டர் தரையிறங்கினப்போ நான் தென்னாப்பிரிக்கால இருந்தேன். ஆனா நான் தென்னாப்பிரிக்கால இருந்தாலுமே என் மனசு ஃபுல்லா இஸ்ரோல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சந்திரயான் 3 நிலால தரையிறங்கின நாளான ஆகஸ்ட் 23 தேசிய விண்வெளி நாளா கொண்டாடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிலால சந்திரயான் 3யோட விக்ரம் லேண்டர் தரையிறங்கின இடத்துக்கு சிவசக்தின்னு பேர் வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு பிரதமர் மோடி அறிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் சந்திரயான் 3யோட வெற்றியால இந்த சந்தோஷமே நம்மளுக்கு இன்னும் குறையாத நேரத்துல இப்போ இந்த ஒரு ஹாப்பியான விஷயத்தை கேட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காம நம்ம தினமலர் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.